குரட்டை தனக்கு இது இருக்கு அப்படின்னு வெளியே சொல்ல தயங்குற ஒரு விஷயம். இதை அடிப்படையா வச்சு சில திரைப்படங்கள் கூட வந்தாச்சு. முதல்ல குரட்டை ஏன் ஏற்படுது அப்படின்னு பார்க்கலாமா? முதல்ல நம்ம சுவாசிக்கிறோம் இல்லையா, நம்ம மூக்கு வழியா சுவாசிக்கிறோம். மூக்கு அடைச்சிருந்தா வாய் வழியா சுவாசிக்கிறோம். தூங்கிட்டு இருக்கும் போது நம்ம வாய் வழியா சுவாசிக்கும் போது உள்நாக்குல ஏற்படக்கூடிய ஒரு அதிர்வு தாங்க குரட்டை. இதுக்கு ஆணுக்கும் ஏற்படலாம், பெண்ணுக்கும் ஏற்படலாம், குழந்தைகளுக்கும் ஏற்படலாம், பெரியவர்களுக்கும் ஏற்படலாம். வயது வித்தியாசமே கிடையாது. உங்களுக்கு ஏற்பட்டு இருக்கக்கூடிய பிரச்சனையின் தீவிரத்தின் அடிப்படையில அந்த சத்தமும் நமக்கு வேரியாகும். சரி, குரட்டையை குணப்படுத்த முடியாதா? கண்டிப்பா குணப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்றாங்க மருத்துவர்கள். ஆனா அதுக்கு என்ன காரணம் அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கணும். உங்களுக்கு தைராய்டு இருக்கு, இல்ல மூக்குல அலர்ஜி இருக்கு அப்படின்னா அதுக்கேத்த மருந்துகளை நீங்க எடுத்துக்கலாம். உடற்பயிற்சியின்மை, உடல் பருமன் அப்படின்னா அதுக்கு தேவையான சிகிச்சைகளை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா குரட்டை நின்னுடும். இது எல்லாத்துக்கும் மேல குரட்டையை தடுக்கிறதுக்குனே அறுவை சிகிச்சை வரைக்கும் வந்துருச்சு அப்படின்னு மருத்துவர்கள் சொல்றாங்க. ஆனா இந்த குரட்டை அப்படின்றது நோய் கிடையாதுங்க, உங்க உடம்புல ஏற்பட்டிருக்கக்கூடிய பிரச்சனையின் ஒரு அறிகுறி தான் அப்படின்னு மருத்துவர்கள் சொல்றாங்க. உங்க ஃப்ரெண்ட் சர்க்கிள்ல யாரெல்லாம் குரட்டை விடுவாங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோவை கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. இது ஹெல்தி டாக்ஸ் வித் வேதா. அறிவோம் ஆரோக்கியம்.